டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோவில் போகலாம். 8 டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 8 டிராக்டருமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தாங்க இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து சொல்லியிருக்குங்க. முதலாவதாக பார்க்க போகிற டிராக்டர் வந்து நியூ ஹாலண்ட் டிராக்டருங்க. நியூ ஹாலண்டில் 3600-2 ஆல்ரவுண்டர் ப்ளஸ் மாடல் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து 2021 மாடல் வண்டிங்க. 250 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. டயர் கண்டிஷனை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. ரியர் டயரும் பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தான். இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்த டிராக்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. அடுத்து இரண்டாவதாக பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா டிராக்டர் தாங்க. மஹேந்திராவில் 575DI பூமிபுத்ரா மாடல் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து 2019 மாடல். இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா பெட்ரூக் மட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வண்டி எவ்வளோ மணி நேரம் வந்து ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 800 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. ரியர் டயரும் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த மஹேந்திரா 575DI பூமிபுத்ரா டிராக்டருடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்த டிராக்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. மூணாவதாக பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டரும் வந்து சேர்த்து வந்து சொல்லியிருக்காங்க. டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசனில் 7250DI அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல். டபுள் கிளச், ஆயில் பிரேக், பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. பேலர் ஓட்டருக்கும் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. ரியர் டயரும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். இந்த மேசி ஃபர்குசன் டிராக்டர் மற்றும் ரொட்டாவேட்டர் ரெண்டுக்குமே என்ன ப்ரைஸ் வந்து ஓனர் தரப்புலேருந்து கேட்குறாங்கன்னா 5,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நாலாவதாக சோனாலிகா டிராக்டர் பற்றி பார்க்க போகிறாங்க. சோனாலிகாவில் DI 745 3i அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து 2022 மாடல் வண்டிங்க. 110 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வண்டியோட கிளச் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும். ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. ரியர் டயரும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். இந்த சோனாலிகா டிராக்டருடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 6,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் தாங்க. மேசி ஃபர்குசனில் 241DI அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து 2021 மாடல் வண்டி. 110 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஓடி இருக்குது. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. ரியர் டயரும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததான் ஆறாவதாக பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசனில் 9,000 அப்படிங்கிற மாடலுங்க. 9,000 அப்படிங்கிற மாடல். இந்த வண்டியோட மாடல் வந்து 2017 மாடலுங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. ரியர் டயரும் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 4,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. அடுத்ததாக ஏழாவதாக பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னாலும் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க. மேசி ஃபர்குசனில் 5245 5245DI அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து 2019 மாடல். வண்டி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 800 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். ரியர் டயரும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மேசி ஃபர்குசன் 5245DI டிராக்டருடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,10,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க.
அடுத்ததாக கடைசியாக 8வதாக பார்க்க போகிற டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹாலாண்ட் டிராக்டர் தாங்க. நியூ ஹாலாண்டில் 3230 அப்படிங்கிற மாடல் வண்டி. இந்த வண்டியோட மாடல் வந்து 2020 மாடல் வண்டிங்க. ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 217 மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. இந்த நியூ ஹாலாண்ட் 3230 மாடல் டிராக்டருடைய விலை வந்து ஓனர் தரப்பு என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 4,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த எல்லா டிராக்டருமே இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஒவ்வொரு வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா மாடல், விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ வீடியோ வந்து ஃபுல்லாக தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ நீங்கள் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மீந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.